நம்ம இப்போ வண்டியில அட்டெண்ட் பண்ணுற கம்ப்ளைண்ட் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, வண்டி வந்து அடைச்சு போய் வண்டி ஆஃப் ஆகிட்டு இருந்துச்சு. இது ஏற்கனவே இந்த ஃபால்ட்டுக்காக கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி பார்த்துட்ருந்தோம். அந்த ஃபால்ட்டை வந்து அட்டெண்ட் பண்ணியிருந்தோம். இப்போ அந்த வண்டி வந்து திரும்ப வந்து சர்வீஸ்க்கு வர்றதுக்காக வண்டி ரெடி ஆகிட்டு இருந்து, அதே மாதிரி ஆஃப் ஆகி வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. இப்போ அது வந்து என்ன கம்ப்ளைண்ட்டு ஏது கம்ப்ளைண்ட்னு பார்க்கும்போது கம்ப்ரஸர் ஃப்ரீயாக இருந்துச்சு. நானும் ஒரே கம்பெனி பெட்ரோல் போடுங்க, அதாவது ஒரே பிராண்டட் பெட்ரோல் போடுங்க, மாற்றி போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். கஸ்டமர் அது வந்து என்னண்ணே எல்லா பெட்ரோலும் ஒன்று தானே அப்படின்னாங்க. சரி ரைட்டு, நீங்களே அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். என்னோடய சைட்லேருந்து பார்க்க வேண்டிய வேலையில் அப்புறம் நீட்டாக பார்த்து கொடுத்துட்ருக்கேன். ஆனால் திரும்பியும் அந்த ஃபால்ட்டோடு திரும்ப வருது. என்ன பண்ணணும்னு எங்களுக்கும் தெரியல. ஆனால் கஸ்டமர்கிட்ட இந்த மாதிரி பெட்ரோலுக்கு ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு டென்சிட்டி வித்தியாசம் இருக்குது, ஒவ்வொரு பெட்ரோலோட பவருக்கும் ஒன்று ஒன்று வித்தியாசம் இருக்குதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்டன் பண்ண வேண்டியது இருக்குது. எங்கள் சைட்லேருந்து பார்க்க வேண்டியது காரோட்ரு, ஏர் ஃபில்ட்ரு, ப்ளக்கு, வால்வு ஓப்பனாக இருக்கான்னு பார்க்குறது, கிக்கர் தம் இருக்கான்னு பார்க்குறது, ஸ்பார்க் ப்ளக் போயிருக்கான்னு பார்க்குறது மட்டும் பார்த்து ரெடி பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் ஏகப்பட்ட வண்டி இன்றைக்கி மட்டும் கிட்டத்தட்ட 15 வண்டிக்கு மேலே இந்த மாதிரி வண்டி அடைச்சி ஆஃப் ஆகுது, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்கி, சுண்டி போகுது, வெட்டி போகுது, கொஞ்சம் தூரம் போய் ஆஃப் ஆகி போகுது. இந்த மாதிரி ஃபால்ட்லாம்